ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் இனிய வணக்கம். வெல்கம் பேக் டு டிஎஸ் யூடியூபர்ஸ். அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வர வாய்ப்பு இருக்குது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலேருந்து தென் மாவட்டங்களில் அநேக இடத்துல பார்த்தீங்கன்னா கனமழை அப்படிங்கிறது பெஞ்சிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து நிறைய இடங்களில் இன்றைக்கி மார்னிங் வந்து மழை பெஞ்சிகிட்டு இருக்கு. ஸோ அதே போல் தூத்துக்குடி, தென்காசி போன்ற மாவட்டங்களையும் மழை பெஞ்சிகிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு என்னென்ன மாவட்டங்களுக்கு விடுமுறை வர வாய்ப்பு இருக்குது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கு பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, சென்னை போன்ற மாவட்டங்களில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை வர அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன் சென்னை மாவட்டத்துக்கு நாளைக்கு விடுமுறை வரும் அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து யாருமே எதிர்பார்க்கல அங்கே வந்து மழை பெய்யும் அப்படின்னு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அங்கே பல இடங்கள் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்னிங்லேருந்து எல்லா மாவட்டத்திலுமே கனமழை அப்படிங்கிறது பெஞ்சிட்ருக்கு. ஸோ தென் மாவட்டங்களுக்கு நாளைக்கு விடுமுறை வர அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் மாவட்டத்தில் இப்போ மழை பெய்தா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற அப்டேட்ஸ், வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ஃபஸ்ட்டாக வந்துடும். நீங்களும் உடனே ஃபஸ்ட்டாக பார்த்துடலாம். அதனால் நீங்கள் எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.